ஹாய் காய்ஸ், நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய லேண்ட் டூர் காமிக்க போகிறோம். இது பாருங்கள். ஸோ இதுதான் நம்மளுடைய லேண்டு. ஆக்சுவலாக இது வந்து ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து நாங்கள் நாற்று விட சொல்ல இது பண்ண லேண்டு. இது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நடுநட்டுருக்கோம். ஸோ இதுதான் இன்னும் 3 monthsக்கு ஆக்சுவலாக இது வந்து அறுவடை பண்ணுற வரைக்கும் தண்ணி விட்டுகிட்டே தான் இருக்கணும். ஸோ இதுதான் லேண்ட் டூர். இந்த மாதிரி வந்து அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னா ஃபாலோ பண்ணிங்க. தேங்க்யூ.